வெளியே போட, இது எங்க வீடு? அடே பிரையன், என்னாச்சு உனக்கு? யாரும் ஒன்று எப்படி அடிச்சு போட்டா? அட தேவையா அப்படி நீ தான் பண்ணியா? नमस्ते, मेरा नाम है भास्कर है. நாங்கள் கமிங் ஃப்ரம் தேனாம்பேட்டை. இந்த வண்டி எங்கே போகுதுன்னு துமாரா மாலுமே? அட முட்டா புளுத்தி, உனக்கு ஹிந்தி தெரிலன்னு சொல்றான். அதை விட்டு என்கிட்ட வந்து தப்பு தப்பா பேசி என் தாலியா இருக்காரு. ஓ, அப்போ உங்களுக்கு தமிழ் தெரியுமா? தமிழ்லாம் தெரியாது எனக்கு, இது மட்டும் தான் தமிழ்ல சொல்ல தெரியும். நோ ஓலோபரியா கே நீ ஒரு முட்டா கூதி புருஷன்டா பீட்ரு. அப்பெல்லாம் சொல்லக்கூடாது லக்ஷ்மி, உனக்கு நான் என்ன குறை வச்சிருக்கேன்? கரெக்டா வண்டியை விட்டு இறங்குங்கடா, கொத்த நான் சுட்டுருவேன். லெஃப்ட் கொடுத்ததுக்கு தேங்க்ஸ் ஆண்டி. நான் நம்ம குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வேக்கம் கிளீனர் விட்டேன். ஹாய் மேம், நான் தான் பீட்டர் கிஃபின். என்ன கொண்டு வந்திருக்கேன்னா ஒரு பீட் பாட்டில், கைப்பிடி அளவு மண், கலக்கி ஊற்றி சாசை ஊட்டணும்னா அழுக்காக போயிடும். இதை க்ளீன் பண்ணுறதுக்காண்டி மிஷினை மட்டும் மறந்துட்டேன். ஏய், இதுல எப்படி ஜெயிக்கிறது? எனக்கு இந்த விளையாட்டு ஒண்ணுமா புரியலையே. நம்ம ஒன்றும் விளையாடி கிளிக்க வேண்டாம், எவனாச்சும் ஜெயிப்பான், வாட்டி எப்படிங்கலாம். சரியா? G27 Bingo! தூக்கிடலாம். அட, அது எப்படி தூக்குவ? அந்த ஆளுக்கு மங்கி பண்ண கண்ணு. இப்போ பாரு. பிங்கோடா தேவடியா. பிங்கோ. இது நம்ம கூலிப் கடத்தலுக்கு புதுசா சந்தையில வாங்கின புறா. பேரு கடத்தல் கங்கா. பறந்து போடி புண்டை. தலகாணி இது நான் அந்த குண்டனுக்கு கொடுக்க வேண்டிய பணம். ஒழுங்கா போய் அவன் குட்டியில திணிச்சு விட்றேன், இல்ல புறா 55 போட்டுருவேன். ஒரு வாழ்க்கை வரலாறா வாழ்ந்துடணும். நான் வளர்ந்து பெரியவனானதும் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வட்டத்து வழியா தலையை விட்டு கரிச்சிப்பேன். இப்ப என்ன சொல்றீங்க தாயிலா? இதை சொல்றதுக்கு எனக்கு மனசு வரல, இருந்தாலும் சொல்றேன். இனிமே நீங்க தான் உன் பொண்டாட்டியை குளிக்க வச்சு, நடக்க வச்சு, சாப்பாடு ஊட்டி பாத்துக்கணும். இருங்க சும்மா தான் சொன்னேன், அவ செத்துட்டா. ஹே கைஸ், என்னுடைய பூனையை கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு நான் ரிவார்டு ஜாஸ்தியாக கொடுக்கலான்னு இருக்கேன். 2000 ரூபா கொடுக்கலான்னு இருக்கேன். எங்கே இருக்குன்னு சொன்னால் மட்டும் போதும். அதே நான் தான் கொன்னேன். யுவர் ஆனர், அடுத்த சாட்சி உண்மையை மட்டும் பேசுகிற ஆவி. என்ன ஒன்று, அது என்னால் மட்டும்தான் பார்க்க முடியும், அது என்கிட்ட மட்டும்தான் பேசும். அப்போவே சொன்னோம்ல அந்த மென்டல் பேரை உள்ள விடாதுன்னு. அட பேசாமல் இருப்பா, இன்னைக்கு தான் அந்த பையன் கோர்ட்டு பக்கமே வந்திருக்கான், ஏதோ பேசட்டும். தேங்க்யூ யுவர் ஆனர். உண்மையை மட்டும் பேசுகிற ஆவியே, அன்னைக்கு நண்ட கொலையை நேராக பார்த்தீங்களா? ஓ, பார்த்தீங்களா? நல்ல விஷயம். இந்த கொலையை செஞ்ச சைக்கோப்பை இந்த கோர்ட் ரூமில் தான் இருக்கானா சொல்லுங்க. ஓ, இங்கே தான் இருக்கானா? அட்ரஸ் அப்போ யாரும் அந்த வெண்ணை பையனு காட்டுங்க பார்க்கலாம். அதான் அரபோட ஆவி, என்ன ஏன்டா